ஸோ இப்போ அலர்ஜிக் ரைனைட்டிஸ்க்கான ட்ரீட்மெண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு என்னெல்லாம் அலர்ஜி உண்டாக்குது அப்படின்றத கண்டுபிடிக்கணும். அதை பேசிக்காக நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும். இது போக மருந்துகள் ஆன்டிஹிஸ்டமின்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆன்டிஹிஸ்டமின்ஸ் அண்ட் டாபிக்கல் நேசல் ஸ்டீராய்ட் ஸ்ப்ரேஸ்ன்னு சொல்லக்கூடிய ஸ்ப்ரேஸ், நேசல் ஸ்ப்ரேஸ். அண்ட் இது போக வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்காக என்ன உங்களுக்கு அலர்ஜி இருக்குன்றதை கண்டுபிடிச்சி இந்த மருந்துகளுக்கு அது கேட்கல அப்படின்னா அந்த என்ன அலர்ஜி உங்களுக்கு இருக்கோ அதையே மருந்தாக கொடுப்போம். அது வந்து இம்யூனோதெரப்பி அப்படின்னு சொல்லுவோம். இது போக ஒரு சில ஆப்ரேஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு மூக்கு தண்டு வளைஞ்சிருக்கு, இல்லை சைனஸஸில் பஸ் சேர்ந்துருக்கு, இல்லை நீர்க்கட்டிகள் இருக்குது அப்படின்னா அப்போ அதுக்கு ஒரு அறுவை சிகிச்சை செய்து அதை சரி பண்ணிக்கலாம். அப்போ உங்களோட அலர்ஜியும் நல்லா இம்ப்ரூவ் ஆகும், ப்ளஸ் அதர் சிம்டம்ஸும் உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகிடும்.